ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் உதயநிதி ஸ்டாலின் நடித்து மகிழ் திருமணி டைரக்ஷனில் நேற்று ரிலீஸ் ஆன கழகத்தலைவன் பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி நல்ல டைட்டிலாக சூஸ் பண்ணியிருக்காங்க. மகிழ் திருமணி உதயநிதி ஸ்டாலின் சேர்ந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மகிழ் திருமணி டைரக்ட் பண்ண லாஸ்ட் 4 படங்களும் கொஞ்சம் மார்க்கெட்டில் நல்லா தான் ஓடிச்சுன்னு சொல்லலாம். குறிப்பாக லாஸ்ட்டாக ஒரு அருண் விஜய் வச்சு டைரக்ட் பண்ண தடம் நல்லாவே ஓடிச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்யா வச்சு மெகாமன் எடுத்தார். அதுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா 2012 அருண் விஜய் வச்சு தடையற தாக்கன்னு ஒரு படம் எடுத்தார். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆக்ஷன் த்ரில்லர் மூவின்னு தடையற தாக்க சொல்லலாம். ஸோ இந்த மூவி வரிசையில் கழகத்தலைவனும் ஒரு நல்ல த்ரில்லர் மூவியாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நானும் படத்துக்கு போனேன். இன்னைக்கு இங்கே பெங்களூரில் அந்த அளவுக்கு தியேட்டரில் கூட்டம் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் இவரை பற்றி சொல்லியே ஆகணும். ஆஸ் அ ப்ரொடியூசராக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காரு தமிழ் சினிமாவில். அதையும் மாரி ஒரு ஆக்டராக பார்த்தீங்கன்னா கடைசி 2 படத்தில் சைக்கோ அண்ட் நெஞ்சுக்கு நீதியாக இருக்கட்டும், ரெண்டுமே சூப்பராக பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துலையும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. படத்தில் திருமாறன்ன்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ நல்லாவே நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் போய் பாருங்கள், படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். படத்தில் நெக்ஸ்ட் முக்கியமான ரோல் பார்த்தீங்கன்னா ஆரவ் பண்ணியிருக்காரு. வில்லன் ரோல் தான் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட ரோலை வந்து நல்லாவே பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லுவேன். கடைசி வரைக்கும் படத்தில் கலை ஒரு சின்ன ரோலாக பண்ணியிருக்காரு. ஸோ உதயநிதிக்கு ஃப்ரெண்டாக. ஸோ அதுவும் நல்லா தான் இருந்தது அந்த கேரக்டர். அதுவும் இல்லாமல் ஹீரோயின் அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அவங்களும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. மகிழ் திருமேனி ஸ்க்ரீன் பிளே வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. ஒரு த்ரில்லர் மூவிக்கு என்ன ஸ்க்ரீன் பிளே வேணுமோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். கதையும் அந்தளவுக்கு ரொம்ப புரியுது. அதுவும் இல்லாமல் கொடுத்த காசுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல த்ரில்லர் மூவி பார்த்துட்டு வந்த ஒரு ஃபீல் இருக்கும். முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த இன்டர்மிஷன் சீனில் முடிக்கும் போது அந்த பிஜிஎம்மோட சேர்ந்து படம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. படத்துக்கு பிஜிஎம் ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். அதுவும் இல்லாமல் சாங்ஸும் கொஞ்சம் டீசெண்டாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்ரீகாந்த் தேவா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காரு இந்த படத்தில். படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை 4 பார்ட்டாக பிரித்து களம், வேட்டை, முற்றுகை, சங்காரம்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருந்தாரு. பார்க்க நல்லாவே இருந்துச்சு அந்த மாதிரி. சரி, அதெல்லாம் விட படம் நல்லா இருக்கா இல்லையா, பார்க்கலாமா வேணாமா இந்த வீக்கெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல ஒரு த்ரில்லர் மூவி. படம் பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.